ஹலோ கைஸ், வெல்கம் டு ஏபிஜே ஃபார்ம். இனி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்? இனி நம்ம லவ் பேர்ட்ஸுக்கு என்னென்ன ஃபீடெலாம் வைக்கலாம், எப்படி ஃபீடு வைக்கலாம். அவங்க மோஸ்ட்லி எல்லாரும் சொல்லுவாங்க, எங்கள் லவ் பேர்ட்ஸு முட்டையே வைக்க மாட்டேங்குது, எங்கள் லவ் பேர்ட்ஸ் ஒரு ஆக்டிவாகவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிற மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். அது ரிசல்ட்டு நான் சொல்ல தேவையில்ல, நீங்களே எனக்கு சொல்லுவீங்க பாருங்கள். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மோஸ்ட்லி கைஸ், நம்ம லவ் பேர்ட்ஸுக்கு எப்பவுமே நம்ம திணை தான் வைப்பேன். இப்போ நம்மளும் அதை தான் வைக்க போகிறோம். திணையில் லைட்டாக கொஞ்சம் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு கல்குலேட்டர் ஆட் பண்ண போகிறோம். எப்பவுமே முட்டையில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே வைட்டமின்ஸ் அதிகம். எப்பவுமே வைட்டமின்ஸ் சி டி ரெண்டுமே இருக்குது. இப்போ நம்ம அதை தான் இன்றைக்கி நம்ம கொடுக்க போகிறோம். இருக்குல்ல, ஆனால் முட்டையில் வைட்டமின்ஸ் இருக்குது, அது தெரியும். படிக்க சொல்லி எங்கே படிச்சிருந்தேன்னா விட்டமின்ஸ் என்னன்னு கரெக்டாக தெரிஞ்சிருக்கோம். இப்போ அது சரியாக தெரில, இருந்தாலும் முட்டையில் விட்டமின்ஸ் இருக்குங்க, அவ்வளோதான். சரி வாங்க, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம கொஞ்சம் ஒரு சின்ன பாத்திரம் எடுத்துக்கலாம். அந்த பாத்திரம் அளவுக்கு தினை எடுத்துக்கலாம். தினையில் முட்டையை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவாக காமிக்கிறேன். பாத்திரத்தில் தனியாக போட்டுட்டேன் பாருங்க. வெறும் தினை தான், வேறு எதுவும் நான் சேர்க்கலை. இதில் இப்போ என்ன நான் பண்ண போறேன்னா, இப்போ இதில் முட்டையை ஊற்றி கலக்கணுங்க. நல்லா இப்படி ஒரு பரட்டு, இப்படி ஒரு பரட்டு, இப்படி ஒரு பரட்டு, இப்படி ஒரு பரட்டு அப்படின்னு நம்ம பரட்டுறோங்க. சரி வாங்க முட்டையை போயிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் ஒரு முட்டையை சுட்டுன்னு வந்துட்டேன். இதில் நான் தினையில் ஊற்றலான்னு வச்சுருந்தா, இவனுக்கு 3 பேரும் எனக்கு தான் கொடுக்க போகிறானுங்கன்னு நினச்சி 3 பேரும் லைனாக இங்கே நின்று இருக்கானுங்க. இவங்க 2 பேரும் கூட பரவாயில்ல, எது முட்டையை பார்த்து இது வரணுறேன். ஒருத்தன் மேலேயே ஏறிட்டான். மேலே ஏறி எனக்கு தான் கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு மேலே ஏறி வெயிட் பண்ணி இருக்கான். சரிங்க, இவனோட விளையாடுனது போதும். நம்ம வாங்க நம்ம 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 வேலையை பார்க்கலாம். தெனங்க வெறும் தென்னை தாங்க. இப்போ நான் போயிட்டு வந்து கூட நான் எதுவும் பண்ணலை. மியூட் பண்ணிட்டியடா, நீ என்ன பண்ணிட்டோடான்னு சொல்லுவீங்க. நான் எதுவுமே பண்ணலை, வெறும் தென்னை தான். தெரியாதனமா ஃப்ரிட்ஜில் வச்ச முட்டையை தெரியாம உள்ளே போட்டேன், எல்லாம் தண்ணியை ஊற்றிக்கிச்சு மேலே. சரிங்க, இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். பரவாயில்லைங்க, ஹோட்டல் வேலை செய்யணும்னா அந்த முட்டையை உடச்சி ஊற்றுறதே நல்லா இது ஊற்றுங்க. நமக்கு இந்த ஒரு முட்டையை உடச்சி ஊற்ற முடியல, எப்படியோ ஊற்றிட்டோம். இந்தமாரி ஒன்று வீட்டில் கேளுங்க, கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கலனா கூட நீங்களே எடுத்துருங்க. இதை வச்சு நல்லா பரட்டுங்க. இப்படி ஒரு பரட்டு, அப்படி ஒரு பரட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் தினையிலையும் ஊறி இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இதை கொஞ்சம் நேரத்துக்கு வெயிலில் காய வைக்கணும். ஏய் நொறுங்கடா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது கொஞ்சம் நேரம் வெயிலில் காய வச்சதுக்கப்புறம் இது எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது காயிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். அதனாலே நான் என்ன பண்ணேன், நேற்றே நான் நைட்டு தண்ணியில் லைட்டாக முட்டையை ஊற்றி கலக்கி வச்சுருக்கேன். இப்போ வாங்க உங்களுக்கு நான் அதை காமிக்கிறேன். இதுமாரி தான் இப்போ நம்ம பண்ணதும் இருக்கும். வாங்க இப்போ அதை போய் பார்க்கலாம். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குமே. இதை நல்லா நம்ம இது பண்ணிடலாம். நல்லா கட்டியாக இருக்கும், அதை நல்லா உடச்சிக்கலாம். லவ் பேர்ட்ஸ்லாம் சாப்பிட்ற மாதிரி எந்த பதத்து இருக்குமோ அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். ஒன்றுமே இல்லை, கொஞ்சம் நேரத்துக்கு நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணினே இருந்தீங்கன்னா எல்லாமே உடஞ்சி நல்லா ஃபஸ்ட்டு எப்படி இருந்தால் அதேமாதிரி ஆகிடும். சரி வாங்க, இதை நம்ம லவ் பேர்ட்ஸுக்கு வச்சு நம்ம ட்ரையல் பார்க்கலாம். இது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்,
கடல் கடல் நுரன்னு சொல்லுவாங்க, அதுவும் வைங்க. அதுவும் ஒரு ஒரு விதமான லவ் பேர்ட்ஸுங்களுக்கு ஒரு விட்டமின் தான். குண்டானில் வச்சனால இவனுங்கள் தான் ஏதோ தரப்போகிறேன்னு நினச்சி இங்கேயே என் கூடயே வந்துன்னு இருக்கானுங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லவ் பேர்ட்ஸ் சண்டை போகலாம். ஹலோ கைஸ், இப்போ தான் எப்படின்னு உங்களுக்கு முதல்ல என் ஃபார்மை காட்ட போகிறேன். பார்த்தீங்கன்னா இதுதான் என் ஃபார்மு. பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துலேயும் லவ் பேர்ட்ஸ் வச்சுன்னு இருந்தேன். இப்போ லவ் பேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மார்னிங் 9 ஆகுது. 9 to 10 அதுங்க வாக்கிங் போகிற டைமு. அதனால் வாக்கிங் கோசம் வெளில அனுப்பிச்சிருக்கேன். இப்போ போயிட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லவ் பேர்ட்ஸுக்கு திணை எடுத்து வைப்போம். மேலே அவங்க தொல்லைனா கீழே இவங்க தொல்லை. பட்டா அவங்க மொத்தத்தையும் காலி பண்ணுறாங்க. இப்போத்தி இவங்க மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. மீதி பேர் வாக்கிங் போயிருக்காங்க. அவங்க வந்தவொடனே நான் காமிக்கிறேன். அப்புறமேட்டா பின்ச்சஸ் இருக்குது, பின்ச்சஸுக்கும் கொஞ்சம் வைக்கலாம். பார்த்து திறக்கணும், இல்லைன்னா வெளில போயிடுவாங்க. போயிட்டு எங்கேயும் இல்லை, போயிட்டு திருமுனையில் போயிட்டு சுற்றி பார்த்துட்டு திரும்ப வந்துடுவாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ இவ்வளோ தான். இப்போ நான் சொல்கிற ஃபார்மேட்டில் மட்டும் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட லவ் பேர்ட்ஸ், உங்களோட பிரின்ச்சஸ் எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட பிரின்ச்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிராம் 200 கிராம் இல்லை 100 கிராம் அதுமாரி இருக்கும். நான் சொல்கிற ஃபார்மேட்டில் மட்டும் போட்டிங்கன்னா உங்களோட பிரின்ச்சஸும் சரி உங்கள் லவ் பேர்ட்ஸும் சரி அரை கிலோ வந்துடும். ஒரு லவ் பேர்ட்ஸ் அரை கிலோ வரும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி மக்களே. மறக்காமல் லைக் பண்ணுறேங்க, ஷேர் பண்ணுறேங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் ஆல்.